Aman yang mana? Aku main belakang. Hang boleh duduk bawah lori tau. 2 hari 3 malam. Gila babi hang ni. Dalam mana kan? Wan. Man. Main apa? Mawan. Makin dah. Okey ah. Lagi dia. Kita duduk bawah ni. Long, ini sudah. Tunggulah. Saya dah cak. Okey. சரி எனக்கு திருமாட்டம் என்னாச்சு கேட்போம் நான் லேட்டாக வேலைக்கு வந்தேன் இன்னைக்கு போயிது என்ன சொல்லுவாங்க அப்படியே பக்கம் இல்லை இன்னொரு அப்படி மப்பூஸ் அப்படின்னு அப்போ எனக்கு தலை திருமறியா இருக்கு நான் ஏசிட்டேன் சுவைதுக்கிட்ட டேய் இப்போக்கி மப்பூஸ்ல ஈகோ முழுசாக வரும் அப்படின்னு சொல்லிட்டேன் சுவைதுக்கிட்ட அப்போ என்ன ஆச்சு கடை கொஞ்சம் யூமோ kerja tamu kerja அப்படியே பரவாயில்ல இந்த மாதிரி ஓகேலாம் தச்சுக்கப்போ அப்போ என்ன ஆச்சுன்னா ஒரு பேய் மாதிரியா இருக்கு Hey, you apa buat? Ni tak boleh masuk. Ayyo! Ayyo, sakitnya. Celah, hari ni harilah saya telefon sama you ah.